கைஸ் நம்ம வந்து இப்போ டேம் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். திண்டுக்கல்லை சுற்றி இருக்க எல்லா டேமையும் வந்து கவர் பண்ணி போட போகிறோம். ஸோ இப்போ நம்ம சூஸ் பண்ணது ஆத்தூர் டேம் தான் கைஸ். வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கைஸ். ஸோ இது லாஸ்ட் இயர் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செம்மையாக இருந்துச்சு. யாராச்சும் இந்த காலேஜை படிச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் ஆத்தூரை நோக்கி போய்கிட்டே இருக்கோம் கைஸ். ஃபைனலி ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் ஆத்தூரை ரீச் பண்ணிட்டோம். ஆத்தூர் ரீச் பண்ணோடனே நம்ம ஆத்தூர் ஊருக்குள்ளே தான் என்ட்ரு ஆனோம். ஊரை சுற்றி பார்த்தோம் கைஸ். யாருமே ஆத்தூருக்குள்ளெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டுக்க மாட்டாங்க. நம்ம போனோம் கைஸ். இது வந்து ஆத்தூரோட மார்க்கெட்னு சொன்னாங்க. நம்ம போகிற நேரம் வெயில் மண்டையாக புழக்கிற நேரம், அதனால் கடை எல்லாமே க்ளோஸ் ஆகிருந்துச்சு. ஸோ ஆத்தூரோட அழகை நாங்கள் அழகாக வீடியோ எடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் கைஸ். நிறைய வீடியோஸ் வரும் பார்ட் வைஸாக. விசிட்டை போட்டு சரி நம்ம டேமை நோக்கி போவோம்னு கிளம்பியாச்சு கைஸ். போகிற வழியில் அவ்வளோ தென்னை மரம், அவ்வளோ பசுமையாக இருந்துச்சு. வழியெல்லாம் எவ்வளோ வெயில் அடித்தாலும் காற்று ரொம்ப சில்லுன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு கைஸ். இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆத்தூர் டேமை விசிட்டை போடுறத பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ்.